வணக்கம். ஜிகே ஹோம்லி டிப்ஸ். இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது, ஒரு சிலர் இருமிக்கிட்டே இருப்பாங்க. எப்போவும் அவங்க உடம்புல சளி இருந்துக்கிட்டே இருக்கும். இருமும்போது பார்த்திங்கன்னா அவங்க சத்தமே கேட்காது, அந்த ஒரு சளியோட அந்த சத்தம் தான் கேட்கும். அவங்க நார்மல் வாய்ஸே வராது இருமலில். அப்படிப்பட்டவங்களுக்கு வீட்டிலையே ஒரு கை மருந்து மாதிரி நம்ம முன்னோர்கள் சொன்னது, நம்ம பழைய காலத்துலேருந்து வந்திருக்கிற முறை இது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னால் நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துலேயே ஒரு பெல் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்து நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வரும், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சில நிறைய இடங்களில் பார்த்துருப்போம், இருமிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க இருமும்போது அவங்க சத்தமே வராது, சளி ஒரு மாதிரி கரெக்டுன்னு இழுக்கிற மாதிரி இருக்கும். அது ஒரு சில குழந்தைங்களுக்கும் அப்படி இருக்கும், பார்த்துருப்போம். இது என்ன காரணம்னா, நம்ம சளி நம்ம உடம்புல தேங்கி இருக்குது அப்படின்னு அர்த்தம். அது நிறையா ஊசி போடுவோம், மாத்திரை சாப்பிடுவோம். அது உடனே அந்த நேரத்துக்கு நிவாரணம் இருக்குமே தவிர, அந்த பவர் இருக்க வரைக்கும் அதுக்கடுத்து மறுபடியும் அந்த இருமல் இருக்கும், அந்த சளி தொடரும். இதை நம்ம வீட்டில் இருக்க வைத்தியத்தை வச்சே இதை நம்ம சரி பண்ணிக்கிறலாம். அது என்னன்னு பார்ப்போம். சித்திரத்தை நம்ம முன்னோர்கள் சொன்னது, நமக்கு உணவே மருந்துன்னு, நமக்கு என்னென்னதுக்கு என்னென்ன செய்யணும் அப்படின்றது நம்ம மூலிகைகள்லே இருக்குது. அதில் இந்த சித்திரத்தை பற்றி பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்க்குறது சித்திரத்தை சூரணம் அப்படின்றது. இது சித்திரத்தை பொடி தான் அதில் உள்ளே இருக்கும். எல்லா நாட்டு மருந்து கடைகள்லேயும் கிடைக்கும். நம்ம நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்காது அப்படின்னு சொல்ல வேண்டாம். நம்ம மெடிக்கல் மாதிரி நாட்டு மருந்து கடை கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்காது, ஒரு சின்ன ரூம் மாதிரி தான் இருக்கும். நம்ம தேடி கண்டுபிடிக்கணும். நாட்டு மருந்து கடை எல்லா ஏரியாலையும் இருக்குது, யாருமே எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்ல முடியாது. பாருங்கள், அதில் உள்ளே இருக்க பாக்கெட் இப்படி தான் இருக்கும். இந்த பாக்கெட்டோட விலை 50 ரூபா தான். பாருங்கள், ஒரு ஆளுக்கு எவ்வளோ வேணும்னா 1/4 டீஸ்பூன் போதும். இதை ஒரு ஆளுக்கு சரியாக வரும். ரொம்ப காரமாக இருக்கும், அதனால் தேன் கலந்துக்கிறணும். தேன் கலந்து சாப்பிடுங்க, காரம் அதிகமாக இருக்கும். இவ்வளவு தான். இதை லேசாக நம்ம நாக்கில் தொட்டு வச்சோம்னா போதும். வெறும் வயிற்றுலாம் சாப்பிட்றாதீங்க, காரம் அதிகமாக இருக்கும். நம்ம சாப்பாடு சாப்பிட்டு வயிறு நல்லா ஃபுல்லாக இருக்கும்போதே சாப்பிடுங்க. காரம் தான் இருக்கும், வேறு ஒன்றும் செய்யாது. காரம் அதிகமாக இருக்கும். குழந்தைக்கெலாம் கொடுத்தீங்கன்னா தேன் நிறையா சேர்த்துக்கோங்க. குழந்தைங்களுக்கு லேசாக நாக்கில் தொட்டு வைங்க போது, ரொம்ப வேண்டாம். இது பெரிய ஆளுகளுக்கு நான் இப்போ தந்திருக்கிறது, இது ஒரு ஆளுக்கு தான். பெரிய ஆளுக்கு நம்ம சாப்பிட்டுக்கிறலாம். குழந்தைக்காக இருந்தால் லேசாக நாக்கில் தொட்டு வச்சா போதும். பெரும்பாலும் குழந்தைகளுக்கு ரொம்ப சளி பிடிக்கிற அளவுக்கு பார்க்காதீங்க. லேசாக சளி இருக்கும்போதே, இது ரொம்ப முத்தின சளிக்கு தான் இந்த மருந்து சொல்கிறோம். நான் சொல்லியிருக்கேன், இருமல் ஒரு மாதிரி அவங்க வாய்ஸே இல்லாமல் வேறு வாய்ஸ் வர்ற மாதிரி இருக்கிறதுக்கு இது நல்ல மருந்து. ஒரு 2லேருந்து 3 நாள் சாப்பிடும்போதே உங்களுக்கு அது ரிசல்ட் நல்லா தெரிஞ்சிடும். குழந்தைகளுக்கு அந்த அளவு நம்ம வைக்கக்கூடாது. குழந்தைகளுக்கு ஏற்கனவே நம்ம உடனடி சளிக்கு மருந்து நம்ம இதில் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதை வேணால் டிஸ்கிரிப்ஷனில் தாரேன், பார்த்துக்கோங்க. நீங்கள் அதை குழந்தைகளுக்கு அதை ஃபாலோ பண்ணுங்கள், அந்ததே போதும். இது ரொம்ப பவர் அதிகமாக இருக்கும். ஓரளவு 5 வயசுக்கு மேலே இருக்க குழந்தைங்களுக்கு லேசாக வாயில் வச்சிங்கன்னா போதும். இந்த தொட்டு அந்த நாக்கில் அப்படி தடவினீங்கன்னா போதும். நம்ம பெரிய ஆள்கள் நம்ம 1/4 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறலாம். இதை ஒரு நாளைக்கு ஒரு வேளை மட்டும் எடுத்துக்கோங்க. அதிகமாக சளி இருக்குது அப்படின்றவங்க தொடர்ந்து ஒரு வாரம் எடுத்துகிட்டு வாங்க. அந்த சளின்ற பிரச்சனையே உங்களுக்கு இருக்காது, இருமல் இருக்காது. இந்த தொண்டை கட்டின மாதிரி சத்தமே இல்லாமல் பேசுவாங்க, அந்த தொண்டை கட்டினது இருக்காது. ரொம்ப நல்லாயிருக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது. இதை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இது ரொம்ப எளிமையான கை மருந்து, நம்ம முன்னோர்கள் சொன்னது. அதிக சளிக்கு இது உடனே கேட்கும். நம்ம சாதாரண சளிக்கு நம்ம ஓமவல்லியெல்லாம் இப்படி இதெல்லாம் போதும். அது இன்னொரு வீடியோ அதை பற்றி போட்டிருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அதை கூட பார்த்துக்கோங்க. குழந்தைகளுக்கு பெரும்பாலும் இப்போ சளிக்கு ஆவி பிடிக்கிறதுன்னு ஆரம்பிச்சிருக்கோம், அது அவ்வளவு நல்லது இல்லை. அதுக்கு மாற்றாக நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு நாட்டு மருந்துக்கு திரும்புங்க. அது குழந்தைகளோட ஆரோக்கியத்துக்கு அது பாதிப்பு. இப்போ நம்ம வீடியோவில் தேனில் கலந்து காமிச்சிருக்கோம். தேனில் இல்லாமல் நம்ம வெந்நிலையும் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டு வெந்நீர் ஆற்றியும் குடிக்கலாம். எனக்கு தேன் இல்லை, நான் எப்படி சாப்பிடணும்னு நினைக்க வேண்டாம், வெந்நில போட்டு ஆற்றி குடிச்சிக்கிறலாம். வெதுப்பான சூட்டில் குடிச்சிங்கனாலும் உங்களுக்கு நல்லா கேட்கும். சளி இருக்கிறவங்களுக்கு இதை விட ஒரு சிறந்த மருந்து அப்படின்னு எதையும் சொல்ல முடியாது. நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு சொல்லுங்கள். மேலும் இதுபோல் நிறைய வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோ பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் முழுமை நம்ம வீடியோவை பார்த்ததற்கு நன்றி.